Hello students, welcome to the geography session. I hope that you have covered the video that I have recommended for you. And now we are in the second part, the second unit, climate and natural vegetation of India. First part, we have studied about the difference between climate and weather. We have studied what are the factors controlling the climate of India, isn't it? As a quick recap, let us once again go to the topics that we have studied in last class. Last class we have covered the factors affecting the climate, latitude. Yes, because of latitude only there is a variation in climate. Okay, and altitude also influences the climate. You know that mountain places are cooler than the plains. Distance from the sea is very important. How far your place is located, far away from the sea is very important. And next, we have also studied about the important factor, that is a monsoon winds, how it influences the climate. And we studied about the relief feature based on the height, how the climate varies. And finally, we have studied about the jet stream and how important it influences the climate of a particular place. And now today's class, we are going to see about the monsoon. Monsoon topic already we have seen in the last class itself. What is monsoon? The word monsoon and the meaning of the monsoon. And we have also studied about the important feature of ITZZ. Last class we have studied with the video. Intertropical convergence zone, isn't it? It shifts towards the north and comes to the south. Okay. And due to the shifting, and there we have a monsoon. Isn't it? Yes. And now we are going to study in this session, we are going to cover the four different seasons of India. We have winter or cold weather season covers January, February, pre-monsoon or summer or hot weather season during the month of March to May, and southwest monsoon or rainy season during the month of June to September, northeast monsoon during the month of October to December. We know these are the four important seasons of India. And now we are going to study in this session the characteristic features of each season. Oru season le enna madriyana characteristic features, enna madriyana vishayangal namma paaka porom. And that is what is our learning of today's class. Let us start with winter or cold weather season. You know that winter season, January to February, you know that. And what happens where we are and where the vertical rays fall on us? It is naturally vertical rays of the sun falls over a Tropic of Capricorn. It is not in the equator or it is not in the Tropic of Cancer. It is falling in the Tropic of Capricorn. So if it is falling under the over the Tropic of Capricorn, then what will happen to India? India will experience a very low temperature, isn't it? The cold weather season is characterized by these are the features of this winter season. You can, I'm highlighted it and you just see that clear skies. Yes, you will have a clear skies, fine weather, light northerly winds, low humidity and large daytime variation of temperature you will experience during the winter season. During this season, what will happen? Because of the low temperature, high pressure develops. You know, there is a indirect proportion between temperature and pressure. If temperature is low, what will happen? There will be a high pressure, isn't it? Develops over North India, and northwesterly wind blow downs to the Indus and Ganges Valley. In South India, what will happen? The general direction of the wind is from east to west. The mean temperature increases from north to south. The decrease being sharp as moves northward in northwest part of the country. The mean daily temperature, minimum temperature ranges from 22 degrees Celsius in the extreme south to 10 degrees Celsius in northern plains and 6 degrees Celsius in Punjab. The rain during this season generally occur over western Himalayas. So at this particular season, we will have a rainfall and it is caused because of the western disturbance. You have studied in the previous class about western disturbance. And because of this western disturbance, what will happen? Rainfall occur in the places like Punjab,
Haryana and Himachal Pradesh. And there will be a snowfall in the hills of Jammu and Kashmir. This rainfall is very useful for the cultivation of rabi crop, that is wheat cultivation. Okay, so in winter there is a rainfall in Punjab and Haryana, where it is very useful for the cultivation of rabi crop, that is wheat. I am highlighting a wheat. I think you would have seen in the video clearly. Second, we will come to the pre-monsoon, or summer or hot weather season. And after a scorching heat of sun during the summer, just now we have relieved and now we have entered into the June month, isn't it? Yes. We know what would be the characteristic feature of this particular summer month. We have come across. During this season, the vertical rays of the sun fall over the peninsular India. Due to the orientation of the earth is rotating. And the sun rays, vertical sun rays, now falling on peninsular India. Peninsular India and the Mukkona Vadivil irukla? Yes. Hence, there is a steady increase in temperature from south to north. It is particularly hot and dry in entire country in the initial part of the season. And weather over land areas of the country is influenced by thunderstorms associated with the rain and sometimes with the hail, mostly in the middle and later part. So during this season, temperature starts increasing all over the country, and by April, you know that what is the temperature. Interior parts of South India records a mean daily temperature of 30 degrees Celsius to 35 degrees Celsius. So what will happen in India, the central region or central states will have a heavy rise in temperature, and central Indian landmass becomes very hot, with the daytime maximum temperature reaching about 40 degrees Celsius at many places. We have also underwent the situation. Many stations in Gujarat, North Maharashtra, Rajasthan, North Madhya Pradesh exhibit high day temperature and low night temperature, time temperature during the season. They will have extreme temperature during this summer. Night would be very severely low temperature, and the morning, I mean daytime temperature is very, very maximum. Because of this atmospheric pressure condition, the wind blows from southwest to northeast direction, Arabian Sea and Bay of Bengal. And because of this movement of the wind, they bring a pre-monsoon shower. Monsoon ku munnadi varakudiya oru mazhai, adhaavadhu veil kaalathula summer time la namakku oru mazhai varum. Andha mazhaiya dhaan ivanga enna solranga na mango showers. Okay? They are few thunder showers called mango showers, which help in quick ripening of mangoes along the coast of Kerala and Karnataka. Summer லே ஒரு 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 இடியும் மின்னலும் ஒரு மழை வரும். ரொம்ப நேரம் பெய்யாது, ரொம்ப நாளும் இருக்காது, லைட்டாக வந்துட்டு போகும். அந்த மழை தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா மேங்கோ ஷவர்ஸ். புரிஞ்சுச்சா? எஸ். நார்வெஸ்டர்ஸ் ஆர் கால் பைசாக்கி. இங்கே வந்து நம்ம என்ன கூப்பிட்றோம், அதை மேங்கோ ஷவர்ஸ்னு கூப்பிட்றோம். ஆனால் இங்கே நார்த் ஈஸ்டர்ன் பார்ட்டில் அதை நம்ம எப்படி கூப்பிட்றோன்னா கால் பைசாக்கி. ஓகே. ஆனால் அதுக்கு இன்னொரு ஒரு பேரும் இருக்குது, நார்வெஸ்டர் இருக்குது. ஆனால் எந்த எந்த ஊரில் அது வந்து இந்த மாதிரியான ஒரு தண்டர் ஸ்டாம் கொடுக்குதுன்னா நார்த் ஈஸ்டர்ன் பார்ட். கால் பைசாக்கி, கால் அப்படின்னா பிளாக், பைசாக்கினா அங்கே இந்த நார்த் ஈஸ்டர்ன் பார்ட்டில் செலிப்ரேட் பண்ணுற ஒரு ஃபெஸ்டிவல். இந்த மழை என்ன பண்ணும், அந்த ஃபெஸ்டிவலை ஒரு மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃபீலிங்கோடு அவங்க செலிப்ரேட் பண்ணால் அது அளவுக்கு பண்ணிடும். அதனால தான் இந்த மழையை அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா கால் பைசாக்கி அப்படின்னு சொல்கிறாங்க. இட்ஸ் கிளியர் ஃபார் யூ? டியூரிங் ஏப்ரல் அண்ட் மே, டே அப்ரோச் த ஸ்டேஷன்ஸ் ஃப்ரம் நார்த் வெஸ்டர்லி டைரக்ஷன். ஸோ குயிக்காக நம்ம என்ன பார்த்தோம், ப்ரீ மான்சூனில் யூனோ தேட் வர்டிக்கல் ரேஸ் ஃபால்ஸ் ஆன் பெனின்சுலர் இந்தியா, அண்ட் செகண்ட்லி த சென்ட்ரல் ரீஜன் ஆஃப் இந்தியா எக்ஸ்பீரியன்ஸ் சிவியர் மேக்ஸிமம் டெம்பரேச்சர் அபவ் 40 டிகிரி செல்சியஸ் அண்ட் டியூ டு திஸ் atmospheric pressure condition, variation in the atmospheric pressure condition. The wind blows from southwest to northeast direction in Arabian Sea and Bay of Bengal, and they bring mango showers, monsoon showers, pre-monsoon showers. And it is very helpful for the ripening of mangoes. மாம்பழம் பழுக்கிறதுக்கு இந்த மேங்கோ ஷவர்ஸ் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கேரளா அண்ட் கர்நாடகா. அண்ட் இன் நார்த் ஈஸ்டர்ன் பார்ட்ஸ் ஆஃப் த கண்ட்ரி லைக் பீகார், வெஸ்ட் பெங்கால் அண்ட் அசாம், இட்ஸ் ஸ்பாயில்ஸ் அ ஃபெஸ்டிவல் அண்ட் தட் இஸ் கால்ட் அஸ் அ நார்வெஸ்டர்ஸ் ஆர் கால் பைசாக்கி. தீஸ் ஆர் த இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தட் யூ ஹேவ் டு ரிமெம்பர் இன் ப்ரீ மான்சூன் ஆர் சம்மர் சீசன். அண்ட் நவ் வி வில் கம் டு த சவுத் வெஸ்ட் மான்சூன் ஆர் ரெய்னி சீசன். ஸோ நம்ம இந்த மந்தில் தான் இப்போ இருக்கோம், இஸ்ன்ட் இட்?
the first week of June. We have come across the first week of June. June la neenga ipa recent ah kelvi pottadhu. Yes, Kanyakumari, Tirunelveli, Coimbatore and the Madurai edavana, I mean they are the districts which are very very near or nearer to the Western Ghats receive the heavy rainfall. They have started the rainfall. Kerala la nalla mazha. Maharashtra la ipo da or puyal vandu pochu. I think you would have seen that. Gujarat, Maharashtra, and because of this onset of monsoon start aayiruchu, southwest monsoon or rainy season. Idha nam enna solrona southwest monsoon solrom. Advances along the Konkan coast in the early June and covers the whole country by 15th July. So 15th July kulla ella states um except for the coastal districts of Tamil Nadu. Tamil Nadu oda coastal districts thavara Andhra and Chhattisgarh thavara matha ella states lo heavier rainfall irukum. Okay, so by 15th July there will be heavy rainfall in all the states. Okay, the monsoon is influenced by the global phenomenon called El Nino. And prior to the onset of southwest monsoon, the temperature in North India, adhaavadhu in the monsoon thodangradhukku munnadi nammaloada condition eppadi irundhadna, nammal condition enna irundhadhu, summer season ah irundhalaya, summer season la ipo evlo maximum temperature namma record pannirukom appadina North India la 46 degree above Celsius record aayirukku. Appo enna aagona, what will happen? And because of this maximum temperature, what will happen? The sudden approach of monsoon winds over South India with the lightning and thunder in is termed as a break or burst of monsoon. So monsoon thodangradhukku munnadi adu idiyum minnaluma namakku vandu seradanaala idu nam enna solrona indha monsoon indha maadhiri or idiyum minnal mazha first neengale experience pannirpinga last week June 1st to 2nd namakku vandu or idi namakke ketadhu Chennai la namba irukkom namakke ketadhu indha idi minnal isn't it idu dhaan nam enna solrona burst of monsoon. Okay, so what will happen during the southwest monsoon? Southwest monsoon varumbodhu enna agum, it lowers the temperature of India to a large extent. Mazha irukkradhunala temperature enna agum, kammi agum, isn't it? The monsoon wind strikes against the southern tip of India landmass and get divided into two branches. You know that southern peninsula region namakku vandu tip maadhiri irukku illaya, triangular tip. And the tip valiya varumbodhu what will happen, it just deviates, gets reflected into Arabian Sea branch, Bay of Bengal branch. இப்போ நீங்க ரெண்டு பாத்தீங்கல்ல மும்பை குஜராத்லயும் ஒரு புயல் வந்துச்சு அது எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னா அரேபியன் சி பிரான்ச்ல இருந்து ஸ்டார்ட் ஆச்சு இப்போ ரீசன்ட்டா இப்போ இந்த போன வாரம் ஒரு இன்னொரு புயல் வந்து தாக்குச்சு அது எங்க தாக்குச்சு எஸ் ஒரிசா ஒரிசா வெஸ்ட் பெங்கால் அது பே ஆஃப் பெங்கால் பிரான்ச் ஸோ இந்த மாதிரி ரெண்டு பிரான்ச்சா பிரியுது ஒன்னு அரேபியன் சி பிரான்ச் இன்னொன்னு பே ஆஃப் பெங்கால் பிரான்ச் ஏன் இந்த மாதிரி ரெண்டு பிரான்ச்சை பிரியுதுன்னா நம்மளோட பெனின்சுலாரோட லேண்ட் மாஸ் அந்த மாதிரி ஒரு ஷேப்ல இருக்கு அதாவது ட்ரையாங்குலர் ஷேப்ல இருக்கிறதுனால அந்த பிரான்ச் வந்து ரெண்டா பிரியுது ஒன்று வந்து அரேபியன் சி பிரான்ச் இன்னொன்று வந்து பே ஆஃப் பெங்கால் பிரான்ச் ஐ திங்க் யூ ஹவ் சீன் த வீடியோ இட் வில் பி கிளியர் ஃபார் யூ த அரேபியன் சி பிரான்ச் ஆஃப் சவுத் வெஸ்ட் மான்சூன் கிவ் ஹெவி ரெயின்ஃபால் யார் யாருக்கெல்லாம் வந்து ஹெவி ரெயின்ஃபால் இருக்கும் வெஸ்ட் கோஸ்ட் ஆஃப் இந்தியா லொக்கேட்டட் இந்த விண்ட்வர்ட் சைட் ஆஃப் வெஸ்டர்ன் காட்ஸ் ஸோ வெஸ்டர்ன் காட்ஸ் நமக்கு தெரியும் வெஸ்டர்ன் காட்ஸ் அது அண்ட் விண்ட்வர்ட் சைட் ஆஃப் வெஸ்டர்ன் காட்ஸ் யாரெல்லாம் இருக்கானா கேரளா கர்நாடகா மகாராஷ்டிரா குஜராத் இவங்கெல்லாம் வந்து விண்ட்வர்ட் சைட்ல இருக்காங்க இசன்ட் இட் த அதர் பார்ட் விச் அட்வான்சஸ் நார்த் இஸ் அப்ஸ்ட்ரக்டட் பை ஹிமாலயா மவுண்டன் அண்ட் ரிசல்ட் இன் ஹெவி ரெயின்ஃபால் இன் நார்த் As Aravalli Mountain is located parallel to the wind direction, Rajasthan and Western parts do not get much rainfall from this branch. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் க்வெஸ்சன் இவங்க கேட்பாங்க why Rajasthan do not receive much rainfall during southwest monsoon. நமக்கு தெரியும் அந்த மவுண்டனோட வேலை அதாவது மழைக்கு காரணமானது மவுண்டன் அந்த விண்ட் வந்து மவுண்டனை ஸ்ட்ரைக் ஆகும் போது தான் நமக்கு வந்து மழை வரும் நமக்கு தெரியும் அங்கே ராஜஸ்தான்ல ஒரு மலை இருக்கு அந்த மலை பேர் என்ன ஆரவல்லி ரேஞ்ச் ஒரு பெரிய ரேஞ்ச் இருக்கு அந்த ரேஞ்சில் இருந்தும் ராஜஸ்தான்ல ஏன் மழை வரல அப்படின்னா ஏன் மழை வரல ஏன்னா அந்த ரேஞ்ச் வந்து பேரலல் டு த விண்ட் டைரக்ஷன் அதாவது மழையை கொண்டு வர விண்டோட டைரக்ஷனும் ஆரவல்லி மவுண்டனோட டைரக்ஷனும் பேரலலா இருக்கிறதுனால அங்க மழையே இல்லை அப்படியே கிராஸ் ஆகி போயிடுது புரிஞ்சுதா அதனால ராஜஸ்தான்லயும் வெஸ்டர்ன் பார்ட்ஸ் நாட் கெட் மச் ரெயின்ஃபால் ஃப்ரம் திஸ் பிரான்ச் இதனாலதான் ராஜஸ்தான்ல ஆரவல்லி ரேஞ்ச் மவுண்டன் இருந்தாலும் தே ஆர் எக்ஸ்பீரியன்சிங் அ டெசர்ட் கண்டிஷன் மழை இல்லாத கண்டிஷனை நீங்க பார்க்கலாம் ராஜஸ்தான்ல புரிஞ்சிச்சுமா
Okay, the wind from Bay of Bengal branches move towards the northeast India and Myanmar. So this wind is trapped by a chain of mountains, namely in the and the Bay of Bengal branch in the Yerimbirthi Yanga Pogo. Yes, northeastern states. Northern eastern states in the northeastern state Lena Irika, Namakaterio, Azam Irika, Meghalaya Irika, Nagaland, Mizoram, Manipur. இந்த ஸ்டேட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்டேட்ஸ்ல எல்லாம் வந்து ஹெவி ரெயின்ஃபால் வில் அக்கர். அந்த அங்க வந்து எப்படி இருக்கும்னா, ஒரு ஒரு ஃபனல் ஷேப்டு, ஒரு மாதிரி ஒரு ஃபனல் ஷேப்ல மவுண்டன்ஸ் இருக்கிறதுனால, அண்ட் தே ட்ராப் இந்த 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 மான்சூன் வின்ஸ். அது என்ன ஹிட் ஆகும் போது அங்க என்ன ஆகும், அங்க அதிக மழை பெய்யும். திஸ் வின்ஸ் ஆர் ட்ராப் வித் செயின் ஆஃப் மவுண்டன்ஸ் நேம்லி காரோ, காசி அண்ட் ஜெயந்தியா ஆர் மெயின்லி ரெஸ்பான்சிபிள் ஆஃப் த ஹெவியஸ்ட் ரெயின்ஃபால் காஸ்ட் அட் மான்சூன் ரோம் லொக்கேட்டட் அட் மேகாலயா. நீங்கள் வீடியோவில் கூட பார்த்துருப்பீங்க இந்த மேகாலயா இந்த மவுஸ் சிண்ட்ராம். இதை நம்ம ரொம்ப நம்ப ஞாபகம் வச்சுக்கணும், பிகாஸ் இட் இஸ் த வேர்ல்ட்ஸ் வெட்டஸ்ட் பிளேஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகத்திலேயே ஈரமான இடம் எது அப்படின்னா மவுஸ் சிண்ட்ராம். அது எந்த ஊரில் இருக்குது, நம்ம இந்தியாவில் மேகாலயாவில் இருக்குது. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. லேட்டர் This wind traveled towards the west, result in the decrease in rainfall. அப்படியே நம்ம மூவாக என்ன ஆயிடும்னா, ரெயின்ஃபால் வந்து ரொம்ப ரொம்பவே குறைஞ்சு போயிடும், isn't it? So from this southwest monsoon, how much rainfall we receive? Except for coastal districts of Tamil Nadu. Now இந்த டைம்ல நமக்கு மழையே இருக்காது. எங்க சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் இந்த நேரத்துக்கு நமக்கு மழையே கிடையாது. ஏன் அப்படின்னா, பே ஆஃப் பெங்கால் பிரான்ச் இருக்குல்ல, அது வந்து பேரலல் டு கோஸ்டல் டிஸ்ட்ரிக்ட்ஸ் ஆஃப் தமிழ்நாடு. அதனால பேரலா இருக்கிறதுனால அப்படியே வந்து விண்டு வந்து மூவ் ஆயிடுது, அதனால நமக்கு மழை இல்லை. இந்த சீசன்ல தமிழ்நாடுக்கு கோஸ்டல் டிஸ்ட்ரிக்ட்ஸ்க்கு மழை இல்லை. ஓவரால் அபவுட் 75% ஆஃப் இந்தியன் ரெயின்ஃபால் இஸ் ரிசீவ்ட் ஃப்ரம் திஸ் மான்சூன். ஸோ இந்த மான்சூன்ல நமக்கு எவ்வளவு மழை வந்திருக்கு அப்படின்னா 75%. கண்ட்ரியோட 75% ரெயின்ஃபால் நம்ம எந்த மான்சூன்ல கிடைக்குதுன்னா, சவுத் வெஸ்ட் மான்சூன்ல நம்ம இந்தியா முழுக்க கிடைக்குது. இங்க கிடைக்கல, எங்க கிடைக்கல, தமிழ்நாடுக்கு கிடைக்கல. ஏன், பிகாஸ் தமிழ்நாடு லொக்கேட்டட் இன் தி லீவர்ட் சைட் ரிசீவ்ஸ் ஓன்லி மீகர் ரெயின்ஃபால். மீகர் ரெயின்ஃபால்னா ரொம்ப கம்மியான ரெயின்ஃபால், லோ ரெயின்ஃபால் தான் மீகர் ரெயின்ஃபால். புரிஞ்சுச்சா, தமிழ்நாடு லைஸ் இன் த லீவர்ட் சைட். இது ஞாபகம் வச்சுக்கோங்க. வை தமிழ்நாடு இஸ் நாட் ரிசீவிங் ஹெவி ரெயின்ஃபால் டியூரிங் சவுத் வெஸ்ட் மான்சூன்னா, தமிழ்நாடு லைஸ் இன் த லீவர்ட் சைட். நவ் வி ஆர் இன் த ஃபைனல் the last season, and that is post monsoon or retreating or northeast monsoon season. So June to September mudinju pochu, September ku mele enadhu, October, November, December, isn't it? Yes, namba October, December, நவம்பர் டிசம்பர் இந்த மூணு மாதம் என்ன என்னென்ன ஸ்கூலில் நமக்கு என்னென்ன ப்ரோக்ராம் போகும் அப்படின்னா, என்னென்ன ப்ரோக்ராம் போகும், நீங்கள் வந்து ஹாஃப் இயர்லி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்க நேரம், isn't it? Yes. ஸோ அந்த டைமில் நிறைய வாட்டி உங்களுக்கு மழை விட்டு லீவு கேன்சல் பண்ணி எக்ஸாமை கேன்சல் பண்ணி திருப்பி கண்டக்ட் பண்ணுவாங்க இல்லையா, ஞாபகம் இருக்கா? வி ஆர் அண்டர் போஸ்ட் மான்சூன் ஆர் ரீட்ரீட்டிங் நார்த் ஈஸ்ட் மான்சூன். ஏன் இதுக்கு ரீட்ரீட்டிங் அப்படின்ற பேர் வந்தது? ரீட்ரீட்டிங் அப்படின்னா என்ன அர்த்தம், அதாவது விண்டோட டைரக்ஷன் மாறிடுச்சு. எங்கே ஸ்டார்ட் ஆகுச்சு, சவுத் வெஸ்ட் மான்சூனில் ஸ்டார்ட் ஆச்சு, அப்படியே போச்சு, இந்தியா ஃபுல்லாக கவர் ஆச்சு, ஹிமாலயாவில் ஸ்ட்ரைக் ஆகி அது என்ன ஆச்சு, அப்படியே ஒரு யூ டர்ன் போட்டுருச்சு. யூ டர்ன் போட்டு அப்படியே பே ஆஃப் பெங்கால் வழியாக வந்து அப்படியே நம்மளோட கோஸ்டல் டிஸ்ட்ரிக்ட்ஸ் ஆஃப் தமிழ்நாடுக்கு வந்து ரீச் ஆகுது. அதனால தான் இதை நம்ம என்ன சொல்கிறோம்னா, ரீட்ரீட்டிங், அப்படியே ஒரு யூ டர்ன் போட்டு வந்துருச்சு நார்த் ஈஸ்ட் மான்சூன் சீசன். ஸோ சவுத் வெஸ்ட் மான்சூன் பிகின்ஸ் டு ரிட்ரீட் ஃப்ரம் இந்தியா, நார்த் இந்தியா பை த எண்ட் ஆஃப் செப்டம்பர் டியூ டு த சவுத் வேர்ல்ட் ஷிஃப்டிங் ப்ரெஷர் பெல்ஸ். த சவுத் வெஸ்ட் மான்சூன் விண்ட் ரிட்டர்ன் ஃப்ரம் இந்தியா லேண்ட் மாஸ் அண்ட் ப்ளோ டுவர்ட்ஸ் பே ஆஃப் பெங்கால். The Coriolis force deflects this wind and makes it to blow from northeast. Hence, it is known as a northeast monsoon or post-monsoon season. இது ரொம்ப அழகாக தெளிவாக இந்த இந்த மேப்பில் கொடுத்துருக்காங்க. I would like to explain that. Just listen carefully. All of you, you know that. During the southwest monsoon, the onset of monsoon, so இங்கே தான் ஆரிஜினேட் ஆகுது. இந்தியன் ஓஷன், இந்தியன் ஓஷனில் வரும்போது திஸ் பெனின்சுலர், யூ கேன் சி திஸ் ட்ரையாங்குலர் ஷேப் பெனின்சுலர் ரீஜன். இந்த மாதிரி பெனின்சுலர் முக்கோணமாக இருக்கிறதுனால வாட் வில் ஹேப்பன், த பிரான்ச் இட் கெட்ஸ் டிவைடட் இன்டு டூ பிரான்ச். ஒன் பிரான்ச் அரேபியன் சி வழியாக, அப்படியே அரேபியன் சி வழியாக இங்கே என்ன இருக்குது, கேரளா இருக்குது, கர்நாடகா, மகாராஷ்டிரா இருக்குது, அப்படியே இங்கே வந்து வருது. ஸோ நம்ம இந்த இந்த இதில் தான், இப்போ இந்த சீசனில் தான் நம்ம இங்கே இருக்கோம், இசன்ட் இட்? எஸ், அப்படியே வந்து ராஜஸ்தானுக்கு வருது. ராஜஸ்தானில் மழை இல்லை. ஏன் ராஜஸ்தானில் மழை இல்லை? பிகாஸ்
ஆரவல்லி ரேஞ்ச் எந்த மாதிரி இருக்குன்னா இப்படியே நேராக இருக்கிறதுனால பேரலாக இருக்கிறதுனால இந்த விண்ட் அப்படியே கிளைட் ஆகி அந்த மவுண்டன் வழியாக போய் இங்கே ஹிமாலயாஸில் ஹிட் ஆகுது. ஹிமாலயாஸில் ஹிட் ஆகணும்னா இங்கே ஃபுல் மழை, இங்கே எல்லாமே நார்த் சைடில் எல்லாமே உத்தரப்பிரதேஷ் பீகார் இந்த ஏரியா ஃபுல்லாகவே மழை இருக்கும். அண்ட் சிமிலர்லி பே ஆஃப் பெங்கால், பே ஆஃப் பெங்கால் இப்படியே போகுது. இப்படியே போகிறதுனால இந்த தமிழ்நாட்டில் இங்கே கோஸ்டல் டிஸ்ட்ரிக்ட்க்கு நமக்கு மழை இருக்காது சவுத் வெஸ்ட் மான்சூனில். ஐ திங்க் இட் இஸ் கிளியர் ஃபார் யூ ஆஃப்டர் சீயிங் வாட்சிங் திஸ் மேப் இட்ஸ் இட். ஸோ பே ஆஃப் பெங்கால்லேருந்து வருது ஒரிசா, சட்டீஸ்கர் இந்த நார்த் ஈஸ்டர்ன் பார்ட்லலாம் செம்ம மழை பெய்யும், ஆனால் நமக்கு கிடையாது இந்த இடத்துல மட்டும் கிடையாது. பிகாஸ் நம்ம வந்து லீவர்ட் சைடில் இருக்கோம், தமிழ்நாடு லைஸ் இந்த லீவர்ட் சைட்ஸ் ஆஃப் சவுத் வெஸ்ட் மான்சூன் இன் இந்தியா. இப்போ இங்கே வந்துடுச்சு மழை, அந்த விண்ட்ஸ் வந்து இங்கே வந்துடுச்சு. இட் ஷெட்ஸ் த ரெயின்ஃபால் இன் திஸ் நார்த் இந்தியா. இப்போ வந்து அந்த விண்டு வந்து ரொம்ப ட்ரை ஆகிடுச்சு வித்தவுட் எனி மாய்ச்சர், ஏன்னா மாய்ச்சர் எல்லாம் மழையே கீழே பொழிஞ்சிச்சு. அப்போ என்ன ஆகும்னா ட்ரை ஆகிடும், ட்ரை ஆனோன்னா என்ன ஆகும், இட் ஜஸ்ட் டேக்ஸ் அ யூ டர்ன், அப்படியே இப்படி வந்தது அப்படியே யூ டர்ன் போட்டு அப்படியே பாருங்க பே ஆஃப் பெங்கால் வழியே வந்து இங்க தமிழ்நாடு கோஸ்ட் டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல நார்த் ஈஸ்ட் மான்சூனா அது டைரக்ஷனை மாத்திக்குது. அதனாலதான் நம்ம என்ன சொல்றோம்னா ரீட்ரீட்டிங் மான்சூன் அப்படின்னு சொல்றோம். Coming back to this content of the textbook, the season is associated with the establishment of north easterly wind system over Indian subcontinent. Andhra Pradesh, Tamil Nadu, Kerala and south interior of Karnataka receives good amount of rainfall, accounts for 35% of their annual total. Many parts of Tamil Nadu and some parts of Andhra Pradesh and Karnataka receive rainfall during this season due to the storm forming in the Bay of Bengal. நீங்கள் அடிக்கடிக்கு அக்டோபர் நவம்பர் டிசம்பரில் நீங்கள் அடிக்கடி கேட்பீங்க ஒரு புயல் வந்துடுச்சு, புயல் வங்கக்கடலில் புயல் உருவாகியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது பேர் தான் ட்ராபிக்கல் சைக்ளோன், ஞாபகம் வச்சுக்கோங்க அது பேர் tropical cyclone arises in Bay of Bengal often during this northeast monsoon. Large scale losses of life and property occur due to the heavy rainfall, strong winds and storm surges in the coastal region. The daytime temperature starts falling sharply all over the country and mean temperature over northwestern part of the country shows a decline from about 38 degrees Celsius in the October to அப்படியே gradually கம்மி ஆயிடுது, டெம்பரேச்சரும் கம்மி ஆயிடுது 28 degrees Celsius in November. And this is the very important do you know point. Monsoon, the place which receives the heaviest rainfall. உலகத்திலேயே அதிகமான வெட்டான ஒரு இடம் எதுனா அது நம்ம ஊரில் தான் இருக்குது, இந்தியாவில் இருக்குது. அந்த இந்தியாவில் மேகாலயாவில் மோசின்ராம்ன்ற இடத்துல இருக்குது. இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அண்ட் நீங்கள் பார்த்துக்கங்க ஹவு மச் ஆஃப் சென்டிமீட்டர் ஆஃப் ரெயின்ஃபால் ஆனுவலி இட் ரிசீவ்ஸ். 1,141 சென்டிமீட்டர் ஆஃப் ரெயின்ஃபால் இட் இஸ் ரிசீவிங் ஆனுவலி. வருஷத்துக்கு 1,141 சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாகுது மோசின்ராம்ல. ஸோ இது வந்து உலகத்திலேயே இந்த இடம் தான் வந்து அதிக மழை இருக்கிறதுனால இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் க்வெஸ்சன், ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் ஃபைனலி ஒரே ஒரு பேராகிராஃப் இருக்கு, ஐ திங்க் ஐ வில் ஃபினிஷ் வித் திஸ் பேராகிராஃப். டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் ரெயின்ஃபால். இப்போ நம்ம வந்து வி ஹவ் சீன் த என்டையர் 4 சீசன்ஸ் இஸ்ன்ட் இட். வாட் ஆர் தே, கேன் யூ ரீகால்? எஸ் we have studied, we started with the winter season followed by summer and followed by southwest monsoon and finally by northeast monsoon, isn't it? Now in the madri distribution of rainfall, appo indha madri paravala ore madri mala kadaiyadu ella edathukum ore madri ella season layum ore madri mala kadaiyadu, it varies, isn't it? அதுதான் வந்து இந்த இந்த கான்செப்ட். என்ன கான்செப்ட், எந்த மாதிரி மழை எந்த மாதிரி பதிவாயிருக்கு ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு சீசனில். நார்த் ஈஸ்ட் மான்சூன் ரெண்டு சீசன் இருக்குது நமக்கு ரெயின்ஃபாலு, ஒன்று நார்த் ஈஸ்ட்டு ஒன்னொன்று சவுத் வெஸ்ட். ஸோ இந்த மாதிரி சீசனில் என்னென்ன ஸ்டேட் வைஸ் எப்படி பதிவாயிருக்கு, ஹவு மச் அமௌண்ட் ஆஃப் ரெயின்ஃபால் டூ தே ரிசீவ் ஆனுவலி அப்படின்ற ஒரு படிப்பு தான், அந்த மாதிரி ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா தான் இந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் ரெயின்ஃபால். ஐ திங்க் ஐ எம் கிளியர் ஃபார் யூ. The average annual rainfall of India, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆவரேஜாக நம்ம வருஷத்துக்கு எவ்வளோ கிடைக்கிது, annual rainfall எவ்வளோ அப்படின்னா இதுதான் ஆன்சர். எவ்வளோ ஆன்சர், 118 சென்டிமீட்டர். இவ்வளோ மழை ஓவரால் இந்தியாவில் ஒரு ஆனுவலாக, அதாவது வருஷத்துக்கு ஆனுவல்னா வருஷம், ஆவரேஜ்னா ஆவரேஜ் உங்களுக்கு தெரியும் இல்லையா, எஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணி அதுக்கு டிவைட் பண்ணி பார்ப்பாங்க, அதுதான் ஆவரேஜ். மீன் தெரியும் ஆவரேஜ் தெரியும், ரெண்டும் ஒன்று தான். அந்த மாதிரி பார்க்க போகும்போது இந்தியாவில் 118 சென்டிமீட்டர் ஆஃப் ரெயின்ஃபால் இஸ் ஆனுவல் ரெயின்ஃபால் அண்ட் திஸ் வில் கம் அண்டர் 1 mark question. யூ ஜஸ்ட் ரிமெம்பர் திஸ் ஃபிகர். ஹவ் அவர் ஸ்பெஷல் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் ரெயின்ஃபால் இந்த கண்ட்ரி இஸ் ஹைலி அன்இவன். ஒரே மாதிரி எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி கிடையாது, அதுதான் அன்இவன் சொல்லியிருக்காங்க. அபவுட் 11% ஏரியா ரிசீவ்ஸ் ஓவர் 200 சென்டிமீட்டர் ஆஃப் ஆனுவல் ரெயின்ஃபால், அதாவது இந்தியாவில் 11% ஏரியா
எவ்வளவு ரெயின்ஃபால் நமக்கு கிடைக்குது 200 சென்டிமீட்டர் ஸோ இந்த 11% எங்க தெரியுமா இருக்கும் உங்களுக்கு இந்த இந்த ரீஜனில் தான் நம்ம என்ன சொல்றோம்னா ஹெவி ரெயின்ஃபால் ரீஜன் அப்படின்னு நம்ம சொல்றோம் ஹெவி ரெயின்ஃபால் ரீஜன்னா எங்கன்னா நார்த் ஈஸ்ட் இப்பதான் பார்த்தோம்ல மோசின்ராம் எஸ் அந்த ஏரியால தான் மோர் தென் 200 சென்டிமீட்டர் வருஷத்துக்கு 200 சென்டிமீட்டருக்கு மேலேயே அங்க மழை பதிவாகுது ஓகே 21% ஆஃப் ஏரியா ரிசீவ்ஸ் 125 to 200 சென்டிமீட்டர் அண்ட் 37% ஆஃப் ஏரியா ரிசீவ்ஸ் 75 to 125 சென்டிமீட்டர் அண்ட் 24% ஏரியா கெட்ஸ் 35 to 75 சென்டிமீட்டர் அண்ட் 7% ஏரியா கெட் லெஸ் தென் 35 சென்டிமீட்டர் ஓகே ஸோ இதுதான் அந்த ஸ்டாட்டிஸ்டிக்கல் டேட்டா இதுதான் அந்த ரேஞ்ச் ஓகே த வெஸ்டர்ன் கோஸ்ட் அசாம் சவுத் மெகாலயா திரிபுரா நாகாலாந்து அருணாச்சல் பிரதேஷ் ஆர் த ஹெவி ரெயின்ஃபால் ஏரியாஸ் விச் கெட் மோர் தென் 200 சென்டிமீட்டர் ரெயின்ஃபால் இப்போ தான் படித்தோம் அதை பற்றி த ஹோல் ராஜஸ்தான் பஞ்சாப் ஹரியானா வெஸ்டர்ன் சதர்ன் வெஸ்டர்ன் பார்ட்ஸ் ஆஃப் உத்தரப்பிரதேஷ் வெஸ்டர்ன் மத்திய பிரதேஷ் அண்ட் என்டையர் டெக்கான் ட்ராப் ஆர் பிளாட்டோ ரீஜன் ஆஃப் ஈஸ்ட் ஆஃப் வெஸ்டர்ன் காட்ஸ் எக்ஸப்ட் ஃபார் நேரோ ஸ்ட்ரிப்ஸ் அலாங் தமிழ்நாடு கோஸ்ட் ரிசீவ்ஸ் அ லோ ரெயின்ஃபால் ஆஃப் லெஸ் தென் 100 சென்டிமீட்டர் அண்ட் த ரெஸ்ட் ஆஃப் த ஏரியா ரிசீவ்ஸ் ரெயின்ஃபால் ரேஞ்சிங் பிட்வீன் 100 to 200 சென்டிமீட்டர் இப்போ நம்ம வந்து மூணு ரீஜன் பார்த்தோம் ஒன்று வந்து மோர் தென் 200 சென்டிமீட்டர் இன்னொன்று அந்த 100 to 200 சென்டிமீட்டர் இன்னொன்று வந்து பிலோ 100 சென்டிமீட்டர் தீஸ் ஆர் த டிஸ்ட்ரிபியூஷன் பேட்டர்ன் தட் பேட்டர்ன் ஆஃப் ரெயின்ஃபால் தட் இந்தியா ரிசீவ்ஸ் இன் டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸ் வி ஹவ் கவர்ட் த டுடேஸ் டாபிக் வாட் வி ஹவ் லேர்ன்ட் இஸ் அ குயிக் ரீகேப் டுடே வி ஹவ் லேர்ன் அபவுட் the different seasons of India, the features of seasons in India. One by one, we have studied winter season, pre-monsoon summer hot weather season, south monsoon or rainy season, and finally, northeast monsoon season. And we have also studied about the distribution of rainfall in India. That's all for today's class. Thank you and have a nice day. See you. Until then, bye from Geography Teacher. Take care.